Welcome to CNC Indian Channel Computer Numerical Control CNC. Machines ஓட history, manufacturing technology மற்றும் கம்ப்யூட்டர் ஓட வளர்ச்சி கூட க்ளோஸ்லி தொடர்புடையது. Early foundations 1940s 1950s முன்னோடி NC machines CNCக்கு முன்னாடி numerically controlled NCA machines இருந்துச்சு. இது punched tapes அல்லது cards யூஸ் பண்ணி machine tools கண்ட்ரோல் பண்ணுச்சு. MIT Servo Mechanisms Lab 1949-1952 US Air Force MITல ஒரு ரிசர்ச்சுக்கு ஸ்பான்சர் பண்ணுச்சு. அது காம்ப்ளெக்ஸ் ஏர்கிராஃப்ட் பார்ட்ஸை ஆட்டோமேட்டிக்லி தயாரிக்கக்கூடிய ஒரு மெஷினை டெவலப் செய்யறதுக்காக முதல் NC மெஷின் 1952 ஜான் டி பார்சன்ஸ் மற்றும் ஃப்ராங்க் எல் ஸ்டூலன் MIT இன்ஜினியர்ஸ் கூட சேர்ந்து பஞ்ச் டேப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை யூஸ் பண்ணி முதல் நியூமெரிக்கலி கண்ட்ரோல்டு மில்லிங் மெஷின் உருவாக்கினாங்க. Transition to CNC 1960s 1970s கம்ப்யூட்டர்ஸ் அறிமுகம். கம்ப்யூட்டர்ஸ் இன்னும் அக்சசிபிள் ஆனதும் NC machines CNC கம்ப்யூட்டர் numerical control எவால்வ் ஆச்சு. இதில் ஒரு கம்ப்யூட்டர் பஞ்ச்டு டேப் சிஸ்டம் ரிப்ளேஸ் பண்ணுச்சு. ஷிஸ் மினி கம்ப்யூட்டர்ஸ் மைக்ரோ ப்ராசஸர்ஸ் 1970s மினி கம்ப்யூட்டர்ஸ் PDP-8 மாதிரி மற்றும் பிறகு மைக்ரோ ப்ராசஸர்ஸ் அறிமுகமானது CNC machines இன்னும் அஃபோர்டபுள் மற்றும் வெர்சடைலா மாத்துச்சு. ஷாடி CAM இன்டிகிரேஷன் கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன் CAD மற்றும் கம்ப்யூட்டர் எய்டட் மேனுஃபேக்சரிங் CNC கூட இன்டகிரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது இன்னும் காம்ப்ளெக்ஸ் டிசைன்ஸ்க்கு வழி வகுத்துச்சு. 3. மாடர்ன் CNC 1980s present PC based CNC 1980s 1990s பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் ப்ரொப்ரைட்டரி கண்ட்ரோலர்ஸ் ரிப்ளேஸ் பண்ணுச்சு. இது CNC machines இன்னும் ஃப்ளெக்சிபிள் மற்றும் ப்ரோக்ராம் செய்ய ஈஸி ஆக்குச்சு. ஹை ஸ்பீட் மல்டி ஆக்சிஸ் மெஷினிங் 2000s சர்வோ மோட்டர்ஸ் ப்ரெசிஷன் கண்ட்ரோல்ஸ் மற்றும் சாஃப்ட்வேரில் வந்த அட்வான்சஸ் 5 ஆக்சிஸ் CNC machines வழி வகுத்துச்சு. இது ஹைலி காம்ப்ளெக்ஸ் ஜியோமெட்ரிஸ்க்கு உதவுச்சு. ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரி 4.0 2010s present CNC machines இப்போ இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் AI driven optimization மற்றும் robotic automation கூட இன்டகிரேட் ஆகி ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங்க்கு உதவுது. கீ மைல்ஸ்டோன்ஸ் 2052 MIT Parsons முதல் NC machine 1957 Bendix Corporation முதல் கமர்ஷியல் NC machine 1970s கம்ப்யூட்டர் கண்ட்ரோலுடன் CNC NCI ரிப்ளேஸ் பண்ணுது. 1980s CAD KM சாஃப்ட்வேர் CNC ப்ரோக்ராமிங்கை ரெவல்யூஷனைஸ் பண்ணுது. சவுட் வெர்சஸ் கார்ப் ஹை ஸ்பீட் மல்டி ஆக்சிஸ் CNC ஸ்டாண்டர்ட் ஆகுது. 2020s மற்றும் கிளவுட் பேஸ்ட் CNC மெஷினிங் எமர்ஜ் ஆகுது. டைப்ஸ் ஆஃப் CNC machines CNC கம்ப்யூட்டர் numerical கண்ட்ரோல் மெஷின்ஸ் பல டைப்ஸில் வருது. ஒவ்வொன்றும் ஸ்பெசிஃபிக் மேனுஃபேக்சரிங் டாஸ்க்ஸ்க்காக டிசைன் செய்யப்பட்டவை. இங்கே மிகவும் பொதுவான CNC machine டைப்ஸ் மற்றும் அவற்றின் அப்ளிகேஷன்ஸ் பற்றி ஒரு பிரேக் டவுன் இருக்கு. 1. CNC milling machines ஃபங்க்ஷன் ரொட்டேட்டிங் கட்டிங் டூல்ஸ் யூஸ் பண்ணி ஒர்க் பீஸில் இருந்து மெட்டீரியலை ரிமூவ் பண்ணுது. வேரியண்ட்ஸ் வெர்டிக்கல் மெஷினிங் சென்டர்ஸ் VMC ஸ்பிண்டில் வெர்டிக்கலி மூவ் ஆகும். ஹாரிசான்டல் மெஷினிங் சென்டர்ஸ் HMC ஸ்பிண்டில் ஹாரிசான்டலி மூவ் ஆகும். ஹெவி டீப் கட்ஸுக்கு சிறந்தது. 5 ஆக்சிஸ் CNC மில்ஸ் பாய்க்கார் காம்ப்ளெக்ஸ் ஜியோமெட்ரிஸுக்காக 5 ஆக்சிஸில் மூவ் ஆக முடியும். ஏரோஸ்பேஸ் மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸ் அண்ட் மெட்டல் பிளாஸ்டிக் பார்ட்ஸ் மோல்ட்ஸ் ப்ரோட்டோடைப்ஸ். 2. CNC லாத்ஸ் டர்னிங் சென்டர்ஸ் ஃபங்க்ஷன் ஒர்க் பீஸ் ரோட்டேட் பண்ணும். அதே நேரத்தில் ஒரு ஸ்டேஷனரி கட்டிங் டூல் அதை ஷேப் பண்ணும். வேரியண்ட்ஸ் ஸ்விஸ் டைப் லேத்ஸ் சிறிய பார்ட்ஸுக்கான ஹை ப்ரெசிஷன் e.g. வாட்ச் ஸ்க்ரூஸ். மல்டி ஆக்சிஸ் டர்னிங் சென்டர்ஸ் மில்லிங் மற்றும் டர்னிங் கம்பைன் பண்ணும் லைவ் டூலிங். அப்ளிகேஷன்ஸ் ஷாஃப்ட்ஸ் போல்ட்ஸ் ஆட்டோமோட்டிவ் பார்ட்ஸ். 3. CNC ரவுட்டர்ஸ் ஃபங்க்ஷன் சாஃப்ட்வேர் மெட்டீரியல்ஸ் வுட் பிளாஸ்டிக் ஃபோம் ஹை ஸ்பீடில் கட் பண்ணுது. அப்ளிகேஷன்ஸ் ஃபர்னிச்சர் சைன் போர்ட்ஸ் கேபினட்ரி. 4. CNC plasma cutters function conductive metals steel aluminum கட் பண்ண ஒரு plasma torch யூஸ் பண்ணுது. applications
metal fabrication, automotive frames. Finds, CNC laser cutters. Function, precision cutting, engraving காக ஒரு high power laser யூஸ் பண்ணுது. Variants, CO2 non-metals க்கு, fiber metals க்கு. Applications, sheet metal, jewelry, electronics. 6. CNC water jet cutters. Third. Function, high pressure water stream I hard materials க்கு abrasives உடன் யூஸ் பண்ணி கட் பண்ணுது. Applications, stone, glass, aerospace composites. 7. CNC EDM electrical discharge machining. Function, hard metals காக electrical sparks ஐ யூஸ் பண்ணி material ஐ erode பண்ணுது. First reserve variants. Wire EDM, ஒரு thin wire உடன் கட் பண்ணுது. Mold making. Sinker EDM, cavities காக custom electrodes ஐ யூஸ் பண்ணுது. Applications, dice, turbine blades, part, CNC grinders. Function, ultra precise finishing காக abrasive wheels ஐ யூஸ் பண்ணுது. Applications, tool sharpening, automotive bearings. 9. CNC press brakes. Function, programmed force உடன் sheet metal ஐ bend பண்ணுது. Applications, enclosures, chassis parts. Fanuc, Siemens, Okuma, Mazak and etc. நன்றி.